ஆஸ்மா தவிர பல வியாதிகள்னால வீசிங் வந்து உருவாகலாம். ஃபார் எக்ஸாம்பிள் நுரையீரல் இன்னொரு காமனான வியாதி இருக்கு. நம்ம சிஓபிடி அப்படின்னு சொல்லுவோம். இது நுரையீரல் ஸ்மோக்கிங் சம்மந்தப்பட்டது, ஏர் பொல்யூஷன் சம்மந்தப்பட்ட ஒரு வியாதி. அதில வீசிங் இருக்கலாம். குழந்தைங்கள்லாம் வந்து அதாவது வாயில வச்சுட்டு இருக்கும்போது நுரையீரல்ல தெரியாம ஃபாரின் பாடி இன்ஹேல் பண்ணிட்டாங்கன்னா, அதனால வீசிங் வரலாம். சின்ன குழந்தைங்க இல்ல அடல்ட்ஸ்ல வந்து ரெஸ்பிரேட்டரி வைரல் இன்ஃபெக்ஷன் வரும்போது, அந்த டைம்ல வீசிங் சத்தம் நம்மளுக்கு வெளியில கேட்கலாம். இத தவிர ஹார்ட் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கும் வீசிங், அதாவது மூச்சு எடுக்கும்போது விசில் மாதிரி சவுண்ட் வருது வீசிங். நெறைய பேஷண்ட்ஸ் வந்து மூச்சு திணறலையும் வீசிங்கும் கன்ஃப்யூஸ் பண்ணிப்பாங்க. மூச்சு திணறல்ல நீங்க நடக்கும்போது உங்களுக்கு மூச்சு எடுக்கிறதுன்றது மூச்சு திணறல். நீங்க நடக்கும்போது விசில் அடிக்கிற சவுண்ட் வருதுன்றது வீசிங். பட் நெறைய பேர் இது 2த்தையும் கன்ஃப்யூஸ் பண்ணியும் சொல்லுவாங்க. ஸோ ஆஸ்மான்றது ஒரு வியாதி, வீசிங்ன்றது ஒரு சிம்ப்டம். ஆஸ்மா தவிர பல வியாதிகள்ல இந்த வீசிங்ன்ற சிம்ப்டம் வரலாம்.